நான் ரோலிங் சொல்லுவா திருப்பி தமிழில் தான் சொல்லணும் இல்லை எப்படி நீங்கள் கேளுங்க அதை கேட்டிங்கன்னா சொல்கிறேன். ஓகே ரைட். இந்த டோர்னமெண்ட் பற்றி சொல்லணும்னா இது ஒரு ஸ்கூல்ஸ் டோர்னமெண்ட் அரவுண்ட் த ஸ்டேட். ஏன்னா இந்த ஸ்டேட் முழுக்கன்னு ஒரு டோர்னமெண்ட் எடுத்துகிட்டு வந்து அது கடைசியில் சென்னையில் ஃபினிஷ் பண்ணுறது. டோர்னமெண்ட் நடத்தி அதை சென்னையில் ஃபினிஷ் பண்ணி அதோட ஒரு டோட்டல் சோர்ஸ் எடுத்திங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்ட்ரிக்ட்லையும் 16 டீம் இருக்குது. அதெல்லாம் கன்க்ளூட் பண்ணி சென்னையில் முடிக்கிறாங்க. ப்ளஸ் கிரிக்கெட்டர்ஸ்லாம் எடுத்து பெரிய பெரிய கோச்சஸோட இன்ட்ராக்ட் பண்ண விட்றாங்க, பெரிய பெரிய பிளேயர்ஸோட இன்ட்ராக்ட் பண்ண விட்றாங்க. அண்ட் இவங்க கிட்ட இருக்கிற மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பாதி பேர்கிட்ட கிடையாது. 40 கிரிக்கெட்டர் வச்சிருக்காங்க. அந்த 40 கிரிக்கெட்டர்ஸும் அட் சம் பாயிண்ட் ஆஃப் டைம் ரஞ்சி ட்ராஃபி ஆடினவங்க இல்லை ஏதாவது ஒரு நல்ல லெவலில் கிரிக்கெட் ஆடினவங்க. ஸோ அவங்களாம் கோச்சிங் அவைலபிளாக இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்கூல்ஸ் டோர்னமெண்ட் இந்த பாயிண்ட் ஆஃப் டைமில் இந்தியாவிலே எங்கேயுமே கிடையாது. ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்கூல்ஸ் டோர்னமெண்ட் தான் ஓப்பன் பண்ணோம் கிரிக்கெட்டர்ஸ் உள்ளே வரதுக்கு. டோட்டலாகவே வந்து இந்தியாவுக்கும் சரி ஸ்டேட்டுக்கும் சரி இது ஒரு நல்ல விஷயம். ஒரு 15-20 இயர்ஸ் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஸ்கூல் கிரிக்கெட் தான் எவ்ரிதிங்காக இருந்தது தமிழ்நாடு பொறுத்து பார்த்தீங்கன்னா. ஏன்னா வந்த பாதி கிரிக்கெட்டர்ஸ் எடுத்திங்கன்னா தினேஷ் கார்த்திகோ இல்லை ஒரு விஜயோ இல்லை என்னையோ இல்லை ஒரு அபினவ் முகந்தியோ எடுத்திங்கன்னா எல்லாமே ஸ்கூல் கிரிக்கெட்டில் நல்லா பயங்கரமாக பர்ஃபார்ம் பண்ணி வந்தவங்க. ஸ்கூல் கிரிக்கெட் அட் த மொமெண்ட் கொஞ்சம் ட்ராப்பில் இருக்குது. இந்த மாதிரி ஒரு டோர்னமெண்ட் எடுத்துகிட்டு வந்தால் ஸ்கூல் கிரிக்கெட்டை திருப்பி ரிவைவ் பண்ணலாம்னு நான் நினைக்கிறேன். எதுவாக இருந்தாலுமே கேமை பொறுத்த வரைக்கும் என்ன இனோவேஷனும் கேமை மேலே எடுத்துகிட்டு போகிறதுனா அதுக்கு எல்லாருமே ஓகே தான் சொல்ல போகிறாங்க. இப்போ அந்த இனோவேஷன் பண்ணினா அது கிரிக்கெட்டுக்கு நல்லது இல்லையா விளையாடி பார்த்தா தான் தெரியும். ஸோ அது வந்து கிரிக்கெட்டை டெஃபினட்டாக மேலே எடுத்துகிட்டு போகிறது டெஸ்ட் கிரிக்கெட்டுக்கு ஒரு நல்ல இதுவாக இருக்கும் அப்படின்னு ஐசிசி நினச்சா அதை பற்றி எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. தேங்க்ஸ் பிரதர்.